friends, welcome back to our YouTube channel Udumalai Couples. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா அதுக்கு முன்னாடி நம்ம Udumalai Couples சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் டச் பண்ணிக்கோங்க. அதுல ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட ஃபியூச்சர் வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனா வரும். மெயினா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நான் நேத்து ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதோட கண்டினியூவிட்டி வந்து எங்களால கொடுக்க முடியல. சில பல சூழ்நிலைகள் காரணமாக வந்து கொடுக்க முடியாம போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து இன்னைக்கு நான் என்னென்ன ப்ராடக்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். எங்க வீட்டுக்காரர் பக்கத்துல நின்று எனக்கு ஒரு ப்ராடக்ட்டையும் எடுத்து கொடுக்க போறாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் டேபிளோட மேட்டு. ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ் வந்துச்சு. நான் 6 பீஸ் வாங்கினேன். இதோட பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீ கோஸ்டர் இருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து வாஷபிள் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு மைல்டான கலரில் இருக்கிறங்காட்டி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டேபிள் மேட் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் வந்து இன்னொரு டேபிள் மேட்டும் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 235 சம்திங் வந்துச்சு. இதுவும் வாஷபிள் தான். ஸோ இதை விட அது வந்து எனக்கு பெட்டராக தெரிஞ்சுது. சரி எதுக்கும் இதுவும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கினேன். இதுலேயும் 6 பீஸ் வாங்கியிருக்கு. அப்புறம் வந்து டேபிளோட கவர், டைனிங் டேபிளோட கவர். என்னோட டைனிங் டேபிள் சேர் பார்த்தீங்க அப்படின்னா 6 பேர் உட்கார்றது. ஸோ அதனால நல்ல ஒரு பெரிய டைனிங் கவர் கிளாஸிங் வந்துச்சு. டைனிங் டேபிளோட கவர் இது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவே சூப்பரான ஒரு கவர். எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சில்வர் பார்டர் போட்டதுனால இது அட்ராக்ட் பண்ணுச்சு. என்னோட டைனிங் டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெரூன் கலர்ல இருக்கும் அந்த மரம். ஸோ நல்ல அந்த சாக்லேட் கலருக்கு வந்து இது நல்லா சூட்டபிளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கிளாத் வாங்கியிருக்கு. சாரி, இந்த கவர் வாங்கியிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலிக்கான் பேஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. இதுவும் வாஷபிளாக சூப்பரான ஒரு கவர். இதோட இன்னொரு கவரும் வாங்கினேன். அதை வந்து நான் போட்டுட்டேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயலட் கலரில் ஒரு பூ போட்ட மாதிரி 2 பீஸ் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருந்துச்சு? இதுவும் 235. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 235. நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். எந்த ஒரு இதுவுமே ஆகாது. மிஷினில் போட வேண்டாம், கையில் வாஷ் பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்டர். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் கவர் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 130 சம்திங் வந்துச்சு. 130 சம்திங் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 கவர் வாங்கியிருக்கேன் என்னோட இந்த விண்டோவுக்கு போடுறதுக்காக. அப்புறம் பெட்டு கவர் வாங்கினேன். பெட்டு கவரும் வந்து நான் 2 வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் டைப்ல இருக்கிற மாதிரி டபுள் காட்டோடது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்லோ கவரும் இதுலேயே இருக்கும். ஆக்சுவலி இந்த கலர் வந்து விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு லாவெண்டர் கலர் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபேவரட் வந்து ப்ளூ பிளாக் தான். பட் இருந்தாலும் வந்து இந்த கலர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு அட்ராக்ட் பண்ணும். இந்த கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு கலர், லைட் லாவெண்டர் கலர்ல. ஸோ இது வந்து வாங்கினேன். இது காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 895 வருது. அப்புறம் இன்னொரு காட்டன் பெட் கவரும் வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 630 சம்திங் தான் வந்துச்சு. ஸோ 2 பீஸ் வாங்கினேன். அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா செட் கவரு. இதுவுமே ரொம்ப கிளாத் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 390. ஸோ இந்த பிரிண்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதனால இதுலேயும் 2 பீஸ் வாங்கினேன். பிளாக் கலரில் ஒன்று, டார்க் ப்ளூ கலரில் ஒன்று வாங்கினேன். ஸோ நான் இவ்வளோதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ கைஸ், இவ்வளோதான் நான் வாங்கின பொருட்கள். நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் தான் காட்டியிருப்பேன். எல்லா பீஸையும் காட்டினா வந்துட்டு ரொம்ப லென்த்தியாக வீடியோ போகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்துட்டு ஒவ்வொரு பீஸ் மட்டும் காட்டினேன். சேம் அதே தான். ப்ரைஸ் வைஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே இன்னும் நான் வாங்கலான்னு நினச்சேன். பட் அப்படியே எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு முறைச்சாரு. அதனால சரி ஓகே போதும், இதுக்கு மேலே பட்ஜெட் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு திரும்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போச்சு அப்படின்னா வந்து பார்க்குறவங்களுக்கும் வந்து போர் அடிச்சிடும். ஸோ அதனால தான் நான் வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் மட்டும் காட்டினேன். சேம் அதே தான்.
ப்ரைஸ் வைஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா எங்கள் உடுமலை கப்பல்ஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஃபியூச்சர் வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஸோ மச்.